ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லோட்டஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெசிபி எப்படி செய்ய போறோம்னு பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: 2 உருளைக்கிழங்கு, காட்டன் கிளாத் சுத்தமானது எடுத்துக்கோங்க, கோல்டு வாட்டர், ஹாட் வாட்டர், சால்ட், சில்லி பவுடர், அப்புறம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்க நம்ம சுத்தமான தண்ணியில கழுவி எடுத்து இப்ப நம்ம நறுக்க போறோம். இப்ப நம்ம தோலை சீவ போறோம். தோல் நல்லா நீங்க ஃபுல்லா சீவிக்கணும். அதுல எந்த தோல் கூட இருக்கக்கூடாது. நல்லா நீட்டா சீவிக்கணும். இப்ப நம்ம உருளைக்கிழங்கு தோல் சீவின பிறகு கட் பண்ண போறோம். நம்மளுக்கு நல்ல ஸ்லைஸா கட் பண்றதுக்கு 2 சைடு கட் பண்ணிருங்க. அப்பதான் கரெக்டா கட் பண்ணது கரெக்டா வரும். இப்ப நடு சென்டர்ல கட் பண்ணி இப்ப நம்ம ஸ்லைஸா போட போறோம். ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப கெட்டியும் இதாவும் கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நார்மலா குண்டா இருக்கிற மாதிரி கட் பண்ணுவாங்க. அப்பதான் உள்ள நல்ல வேகத்துக்கு கரெக்டா இருக்கும். இந்த ஷேப்ல கட் பண்ணீங்கன்னா உள்ள வேகத்துக்கும் முருமுன்னு இருக்கும், நல்ல டேஸ்டியாவும் இருக்கும். இப்ப நம்ம அந்த கட் பண்ண ஸ்லைஸை கோல்டு வாட்டர் போட்டு 15 நிமிஷம் ஊற வைக்க போறோம். ஊற வச்சீங்கன்னா இப்படி கலர் மாறாம இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். இப்ப நம்ம இந்த ஃபர்ஸ்ட் உப்பு எடுத்து ஹாட் வாட்டர்ல போட போறோம். போட்டோம்னா நம்ம இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு செய்யறதுக்கு நல்ல டேஸ்டியா வரும். உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது 2 உருளைக்கிழங்குக்கு இவ்வளோ உப்பு போடும். அப்புறம் கோல்டு வாட்டர் இருந்து எடுத்து நம்ம ஹாட் வாட்டருக்கு போட போறோம். ஹாட் வாட்டருக்கு போடுங்க. ஹாட் வாட்டர்ல போடும்போது உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் நல்லா உள்ள வெந்திருக்கும். நம்ம எண்ணெயில பொரிக்கும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா கிடைக்கும். மொறுமொறுன்னு இருக்கும். ஹாட் வாட்டர்ல போட்டு எண்ணெயில் எடுக்கும்போது மொறுமொறுன்னு இருக்கும். உள்ள வெந்தும் இருக்குதுல. இப்ப நம்ம அதை ஃபுல்லா ஹாட் வாட்டர்ல போட்டுட்டோம். இது ஒரு 15 மினிட்ஸ் ஊறினா போதும். இப்ப நம்ம ஊற வச்ச ஸ்லைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து காட்டன் கிளாத்ல போட போறோம். ஒயிட் காட்டன் கிளாத்ல போடுங்க. ஒயிட் காட்டன் கிளாத்ல போடும்போது ஊற வச்ச தண்ணியில இதுல போயிடும். நம்ம இதுல தொடச்சி எடுக்க போறோம். போட்டு இந்த மாதிரி தொடச்சி இது பண்ணணும். அப்பதான் தண்ணி எல்லாம் இதுல போயிடும். ஊற வச்ச தண்ணி எல்லாம் எந்த இது இல்லாம இருக்கும். இப்படி தொடச்சி எடுக்கும் போது நம்ம எண்ணெயில போட்டு பொரிக்கும் போது எண்ணெய் தண்ணியில இதா இருக்காம இருக்கும். இப்ப நம்ம தண்ணியில இருந்து சுத்தமா தொடச்சி எடுத்துட்டோம். எடுத்த பிறகு மீடியமான ஹீட்ல வச்சு சிம்ல வச்சுக்கோங்க. அடுப்பை எண்ணெயில பொரிச்சு எடுக்க போறோம். எண்ணெயில போடும்போது நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கணும். ஒவ்வொன்றா தனித்தனியாக போட்டு விடுங்க. கலர் மாறாம இப்படி ஒயிட் கலர்ல இருக்கும்போது எடுத்து போட்டுருங்க. ஆல்ரெடி சுடுதண்ணில போட்டிருக்கும் போது நமக்கு கொஞ்சம் வெந்திருக்கும். எண்ணெயில போடும்போது இன்னும் கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும். இப்ப நம்ம ஸ்லோ ஃப்ளேம்ல இருந்து எடுத்து வச்சு பொரிச்சு எடுத்து வச்சிட்டோம். இப்ப ஹை ஃப்ளேம்ல எண்ணெயை வச்சுக்கோங்க. வச்சு இதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுக்க போறோம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுக்க போறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ப்ரௌன் கலர் ஆகணும். ப்ரௌன் கலர்ல எடுக்கும்போது நமக்கு இன்னும் மொறுமொறுன்னு கிடைக்கும்.
இப்போ நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் போட போகிறோம். இந்த கலர் வந்தால் போதும். வெளியே பார்க்க மொறுமொன்னு உள்ள நல்லா பால் சொல்லி இருக்கும். இப்போ எல்லாம் எடுத்து போட்ட பிறகு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்ட பிறகு நல்லா கிளறி விடுங்க. இப்படி ஒரு பவுல் எடுத்து நம்ம ஒரு புழு கொடுக்கணும். நம்ம உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நமக்கு சுவையான மொறுமொறான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி. நம்ம சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.